யூ ஸ்டார் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி வாயிலாக நாம் எல்லோரும் 7ஆம் நூற்றாண்டுக்கு செல்வோம் வாங்க. சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த சமணர்களை பற்றிய சில அற்புதமான விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நீங்கள் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா தகவல் தொழில்நுட்பங்களுக்கு இன்னைக்கு நம்ம எத்தனையோ டெக்னாலஜியை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் இது 1300 வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த நம்மளுடைய சமணர்கள் எந்த அளவுக்கு இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தினாங்க, அவங்க வாழ்வதற்கு தேவையான அந்த நீர் சோர்ஸ், அதாவது அந்த வாட்டர் சோர்ஸ், உணவுப் பொருட்கள், இந்த மாதிரி விஷயங்களை பற்றியெல்லாம் அவங்க எந்தெந்த முறையில் எப்படி அமைச்சுக்கிட்டாங்க, அதை பற்றியான சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் ஆண்டு காலமாக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அண்ணன் திரு விஸ்வநாதன் அவர்களிடம் இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். யூ ஸ்டார் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற காணொளி மூலமாக அவங்கள 7ஆம் நூற்றாண்டு, அதாவது 1300 வருடங்களுக்கு முன்னால் நம்மளுடைய தமிழ் நாகரிகம் அதுக்கு உங்களை கூட்டிகிட்டு போக போகிறோம். அது எந்த மாதிரி இடம்னா சமணர்கள் குகை. இந்த சமணர்கள் குகை எங்கே அதனுடைய அமைவிடம் எங்கே இருக்குன்னா, அழகர் கோவிலிருந்து மதுரை மேலூர் போகிற ரோட்டில் ஐயம்பட்டின்ற கிராமம். இது அழகர் கோவிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அங்கேருந்து நம்ம வடக்கு முகமாக பார்த்தோம்னா நம்ம அழகரினுடைய தெற்கு பகுதி தெரியும். அழகர் கோவில் மலையினுடைய தெற்கு பகுதி தெரியும். அந்த மலையினுடைய அடிவாரத்தில் ஒரு மிகப்பெரிய இயற்கையாக அமைஞ்ச மிகப்பெரிய பாறை. அந்த பாறையில் தான் இந்த சமணர்கள் குகை அமைஞ்சிருக்கு. சமணர் குகையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்ல வந்தோம்னா, இது நம்ம பகுதியில் ஒரு 10-15 சமணர்கள் வாழ்ந்த பகுதிகள் இருக்குது. சிறு சிறு மலை குன்றுகளில் பூரா நம்ம பகுதியில் வாழ்ந்துருக்காங்க. அந்த மலைக்கு அந்த சமணர் பள்ளிகள் படுக்கைகள் வாழ்ந்த இடத்துக்கு பூரா ஒரு தலைமைச் செயலகம் மாதிரியும் ஒரு தகவல் தொடர்பு சொல்கிற ஒரு இடமாகவும் நம்ம அந்த இடத்த அழகர் கோயிலில் அந்த சமணர் குகையை பயன்படுத்திட்டாங்க. ஏன்னா அதனுடைய இருப்பிடம் கடல் மட்டத்திலேருந்து பார்த்தோம்னா சுமார் ஒரு 600லேருந்து 700 அடி உயரத்தில் இருக்குது. இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த குகையிலேருந்து நம்ம பகுதியில் உள்ள சமணர்கள் வாழ்ந்த எல்லா இடத்துக்கும் தொடர்பு இருக்குது. நேரடியாக அங்கேருந்து வெறும் கண்களாலே பார்க்க முடியும். அவ்வளோ 30-40 கிலோமீட்டருக்கு அந்த பார்க்குற அளவுக்கு அந்த குகையினுடைய அமைப்பு இருக்குது. எல்லா அந்த மற்ற சமணர்கள் வாழ்ந்த பகுதியினுடைய நேரடி தொடர்பில் இருக்கிற மாதிரி ஒரு மையமான பகுதியை இந்த குகையை தேர்ந்தெடுத்து அங்கே அந்த குகையை உருவாக்கியிருக்காங்க. மேலும் இங்கே இந்த இடத்துலேருந்து பார்த்தோம்னா அப்படியே குகையினுடைய தெற்கு பகுதியில் அரட்டாவட்டி கிராமம் இருக்குது, மீனாட்சிபுரம் கிராமம் இருக்குது, அதே மாதிரி மாங்குளம், அதற்கு அப்புறம் பார்த்தோம்னா வரிச்சூர், திருவாலூர். இது கோயிலுடைய நேர் தெற்கு பகுதியில் இருக்குது. அதே மாதிரி அப்படியே வட தெற்கு தென்மேற்கில் எடுத்துக்கிட்டோம்னா ஒத்தக்கடை இது நரசிங்கம் இருக்குது. அதுக்கப்புறம் மதுரையுடைய மையப்பகுதியை பார்க்கலாம். அங்கேருந்து திருப்பரங்குன்றம் தெரியும். அப்படியே தென்மேற்காக செல்லம்பட்டின்ற ஒரு ஊர் இருக்குது, யூனிவர்சிட்டி பக்கத்தில் உள்ளது. இங்கே எல்லாமே சமணர்கள் வாழ்ந்த பகுதி. அப்படியே கோயிலுடைய வட கிழக்கில் எடுத்துக்கிட்டோம்னா கீழவுளவு, திருமலை அப்படின்ற சமணர்கள் வாழ்ந்த பகுதி எங்கேருந்து தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி வட கிழக்கில் எடுத்துக்கிட்டோம்னா மேலவுளவு, அருவிமலை, கருங்காலக்குடி, இந்த பகுதியில் உள்ள சமணர்கள் வாழ்ந்த பகுதி அங்கேருந்து நேரடி தொடர்பில் இருக்குது. இந்த குகைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இது முழுக்க இயற்கையான பாறையில் செயற்கையான ஒரு குகையை உருவாக்கியிருக்காங்க. இந்த குகையினுடைய சிறப்பு அதுதான். குகைக்கு உள்ளேயே நீராதாரம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு 6 மாதத்துக்கு கூட தேவையான அளவு தண்ணியை தேக்கி வச்சுருக்காங்க. அது முழுக்க இயற்கையாக பாறையிலேருந்து வரக்கூடிய மழை நீரை அந்த விளிம்பிலேருந்து கால்வாய் மாதிரி வெட்டி அதை பூரா அந்த குகையினுடைய ஒரு பகுதியில், பள்ளமான பகுதியில் தேக்கி வச்சுருக்காங்க. நீர் ஆதாரம் இது அவங்களுடைய நீர் மேலாண்மைக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அதே மாதிரி இந்த நீர் தேக்கம் ஒரு 4-5 பேர் நீந்தி குளிக்கிற அளவுக்கு எல்லாம் ஒரு அகலமான ஒரு நீர் தேக்கம். மேலும் இந்த தண்ணி 1 வருடம் ஆனாலும் கெட்டு போகாத ஒரு தன்மையில் இருக்குது. காரணம் இது பாறையில் அமைஞ்சிட்டு செயற்கையான குளம்ன்றனால வெயில் காலத்தில் குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்தில் வெதுவெதுப்பாகவும் அது இயற்கையாகவே அமைஞ்சுக்கிது. தண்ணி எப்போதுமே ஒரே நிலையில், அதாவது கெட்டு போகாத நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கு. இது எப்படி தகவல் தொடர்பு அங்கேருந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்கு உதாரணம் நிறைய சுவரில் வண்ண ஓவியங்களை தீட்டி வச்சுருக்காங்க. இங்கேருந்து 20, 30, 40 கிலோமீட்டரில் உள்ள அனைத்து
சமணர்கள் வாழ்ந்த பகுதிகளுக்கும் அந்த காலத்தில் போக்குவரத்து எளிமை கிடையாது, சரியான பாதை அமைப்பு கிடையாது, விலங்குகளுடைய பயம். இதனால் இருந்த இடத்துல இருந்தே ஒருத்தர் நீங்கள் எப்படி இருக்கீங்க, அவங்க எப்படி என்ன பண்ணுறீங்க, எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இரவு நேரங்களில் தீப்பந்தங்களை பயன்படுத்தி சமிக்கைகள் ஏற்படுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு அசைவுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்களை வச்சு அங்கே எத்தாப்பில் உள்ள மலைக்காரங்க வந்து இங்கேருந்து அதை புரிஞ்சுக்கிற மாதிரி, அதை எந்த நேரத்தில் பேசணும், எப்போ பேசணும் அப்படின்ற அளவுக்கு எல்லா விவரமும் இங்கேருந்து தகவல் தொடர்பாக தீப்பந்தங்களை வச்சு பேசியிருக்காங்க ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு. அது இந்த கோயிலுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இதற்கு ஆதாரம் வந்து அந்த குகையிலே இந்த வண்ண ஓவியங்கள் இன்னும் தீட்டப்பட்டிருக்கு. இந்த குகையினுடைய தன்மை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இயற்கையான பாறை, அதில் வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்ட குகை. இது குகைன்னா ஒரு 200லேருந்து 300 பேர் வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் சரி எந்த பாதிப்பும் இல்லாமல் உள்ளே இருக்கிற அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு குகை. இது வந்து அந்த காலத்தில் மூலிகைகளை பயன்படுத்தி மூலிகைகளை பாறைகள் மேலே தடவி அந்த பாறைகளையே மண் சுரண்ட மாதிரி சுரண்டி வெளியில் போட்ட மாதிரி அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. அந்த மாதிரி மூலிகைகள்லாம் முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே இந்த இது ஒரு தலைமைச் செயலகம் மாதிரி செயல்பட்டதுனால இங்கே இருந்து தகவல் சொன்னவங்க அங்கே அந்த செயல் அதிகாரிகள் தங்குறதுக்கு அங்கே கற்படுக்கைகள் இருக்குது, ஒரு 10-15 கற்படுக்கைகள் இருக்குது. அது எல்லாமே அந்த படுக்கைகள் மேலேயும் மூலிகை பிடிச்சி இருக்குது. அந்த படுக்கைகளில் வந்து வெறும் உடம்போட படுத்தோம்னா உடம்புல உள்ள பலவிதமான நோய்கள் தீர்ந்துடும் அப்படின்றது இந்த பகுதியில் மக்களோட நம்பிக்கை. அந்த கற்படுக்கையில் பார்த்தோம்னா அது ஒரு வித்தியாசமான ஒரு மூலிகை தெளிப்பு மேலே இருக்குது. இப்போ உள்ள கிரானைட்டு மார்பிள் விட ரொம்ப வலுவழுப்பான ஒரு தன்மையில் இருக்குது. அந்த இடத்துல இருந்தாலே ஒரு மனதுக்கு ஒரு ஆறுதல் குழுமையும் கிடைக்குது. அந்த மாதிரி ஒரு இயற்கையான சூழலை உருவாக்கியிருக்காங்க அந்த இடத்துல செயற்கையாகவே. குகையினுடைய சிறப்பு தாங்க. இது வந்து நம்ம முன்னோர்களுடைய தகவல் தொழில்நுட்பம், அதாவது தீப்பந்தத்தை வச்சு எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் தகவல் பரிமாறிக்கலாம், 30-40 கிலோமீட்டருக்கு பரிமாறிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு சான்றாகவும், அவங்க எப்படி இயற்கையாக கிடைக்கிற மழை நீரை எப்படி ஒரு மழைநீர் சேகரிப்பு அந்த குகைக்குள்ளேயே ஏற்படுத்தி அந்த முன்னோர்களுடைய அந்த நுண்ணறிவு எப்படி அப்படின்றதுக்கு ஒரு இன்னைக்கும் ஒரு அறிவுபூர்வமான ஒரு சாட்சியாக அந்த குகை இருக்குது. இதை வந்து எல்லாரும் பார்த்து அதனுடைய பலனை எல்லாரும் அனுபவிக்கிறது மூலமாக கேட்டுக்கிறேன். நன்றி.